தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை மிக அதிக கனமழை என பெய்யும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி பார்த்தோமேயானால் நேற்று இரவு முதல் மழை மெல்ல மெல்ல படிப்படியாக தொடங்கி நாளை மற்றும் நாளை மறுதினம் அதாவது மஞ்சள், ஆரஞ்சு, ரெட் அலர்ட் என விடுக்கும் வகையில் அதிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் சென்னையை பொறுத்தவரை பார்த்தோமேயானால் நேற்று இரவு முதலே பலத்த இடியுடனும் மின்னலுடனும் கனமழை பெய்துள்ளது. இந்த வகையில் பார்த்தோமேயானால் அந்த மழையின் எதிரொலியாக சென்னையில் பல இடங்களில் குறிப்பாக சென்னையின் மையப்பகுதியில் உள்ள நுங்கம்பாக்கம், KK நகர், வடபழனி, கோடம்பாக்கம், அசோக் நகர் எனும் பல இடங்களில் மழையில் தேங்கிய வண்ணம் உள்ளது. பொதுமக்கள் அனைவரும் சாலையின் நடுவில் அதாவது இருபுறங்களிலும் தண்ணீர் மிக அளவில் தேங்கியுள்ளதால் சாலை நடுவிலே வாகனத்தை இயக்கியும் நடைபயணமும் நடந்து வருகின்றனர். குறிப்பாக பார்த்தோம்னா இந்த ஆட்டோக்கள் முழுவதும் மழையில் நிற்காத வகையில் மேடேற்றி நிற்க வைத்துள்ளனர். இங்கு மட்டுமல்லாமல் சென்னையில் மட்டும் பெரம்பூர் ரயில்வே மேம்பாலம், டி நகர் சுரங்கப்பாதை என 5 சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கியுள்ளதாக காவல்துறையினர் ஏற்கனவே அறிவித்திருந்தனர். அங்குள்ள மழைநீரை வெளியேற்றும் பணிகளை மாநகராட்சி பணியாக தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பார்த்தோமேயானால் KTCC ஜோன் எனப்படும் அதாவது காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களில் மிக அதி கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துள்ளது. அதாவது நாளை கொடுக்கப்பட்ட ரெட் அலர்ட் ஒரு நிலைக்கு முன்பாகவே இன்றும் ரெட் அலர்ட் அதாவது இன்றும் அதி கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டது. நேற்று இரவு முதலே மெல்ல மெல்ல தொடங்கிய கனமழையானது விட்டு விட்டு பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பணிக்கு செல்பவரும் இங்கே ஒரு பொதுமக்கள் பேசுகிறாரு. என்னாச்சு, ஏற்கனவே நாளைக்கு தான் ரெட் அலர்ட் சொல்லியிருந்தாங்க, ஆனால் இன்றைக்கி அவ்வளோ கனமழை பெஞ்சிருக்குது. இந்த வானிலை ஆய்வு தகவல் உங்களுக்கு குழப்பமான இருக்குது? குழப்பமான நிலை தான் இருக்குது. பட் இன்றைக்கி இந்த மழை இருக்குது. நாளைக்கு ரெட் அலர்ட்டில் என்ன மழை பெய்யுதுன்னு தெரியாது. சென்னை நிலைமை மோசமாக நிலையை அடையும் என்று நாங்கள் கணித்து கொடுக்கிறோம். இன்றைக்கி ஒரு நாள் பெஞ்ச மழையே சாலை எவ்வளோ தண்ணி தேங்கிடுச்சு. இந்த ஒரு நாள் மழைக்கு தாங்கலை. நாளைக்கு ரெட் அலர்ட்டில் போட்ட மழை தாங்கவே தாங்காது சென்னை. மழை வடிகாலுக்கு அத்தனை கோடி ரூபாய் செலவு செய்து அதெல்லாம் வேஸ்ட்டு சார். அதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் வேஸ்ட்டு. மழைக்கு தோண்டின பள்ளத்தையே தோண்டாங்க, வேறு எதுவும் தனியாக போட்டது இல்லை. தோண்டின பள்ளத்தையே தோண்டி அதை எடுத்து போட்டாங்க ஒழியா. எனக்கு தெரிஞ்சு அசோக் நகரில் அதான் பண்ணாங்க. சும்மா சென்ட்ரலில் கொஞ்சம் போட்ட விட்டாங்க. அது எதுக்கு போட்டால் முறையாக போடணும், போடவே கூடாது. இதுதான் என்னுடைய கருத்து. பணிகளை தமிழ்நாடு அரசு சரியாக மேம்படுத்தலை. அதை மேம்படுத்தவே இல்லை. சரியான கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறீங்க? மழை வடிகாலத்தில் முறையாக பண்ணணும் சார். அதை எத்தனை வந்தாலும் இதே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த முறையாக பண்ணினதுக்கு அவங்க எத்தனையோ இன்ஜினியர் முறையாக அவங்க செயல்படுத்துகிறாங்களோ இல்லை அரசு செயல்படுத்தவில்லையோ எங்களுக்கு தெரியவில்லை. அதான் முதல்ல. ஆண்டுதோறும் இந்த KK நகர், அசோக் நகர் பகுதியில் மழை தண்ணீர் தேங்குவது வாடிக்கையாகவே இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷம் அது ஐயோ அது அந்த 18வது அவனியும் அந்த 15வது அவனியெல்லாம் பயங்கரமாக இருக்குது தண்ணி. அது எப்போதுமே சொல்ல முடியாது. அது இந்த தண்ணி எந்த நேரமும் நீங்கள் இப்போ மழைநீர் வடிகால் தோண்டியிருக்காங்க. அப்படி இருந்து இந்த நிலைமையில் இருக்குது. அப்போ எப்படி இருந்திருக்குன்னு பார்த்துடுங்க. காலையிலேருந்து முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பணிகளை துரிதப்படுத்திட்டு தான் இருக்காங்க. துரிதப்படுத்திட்டு இருந்தாலும் என்ன சார் இருக்குது? இந்த இயற்கையினுடைய சீற்றத்தை யார் சார் தாங்க முடியும்? அது ஒன்றும் பண்ண முடியாது சார். இதுதான் உண்மை. நன்றிங்க சார். இப்பகுதியில் குடியிருப்பு வாசியிடமே கேட்டோம். இந்த பகுதியில் அதாவது இந்த KK நகர், அந்த ஓரமாக அசோக் நகர், வடபழனி ஆகிய பகுதியில் ஆண்டுதோறும் மழைநீர் தேங்குவது வாடிக்கையாகவே உள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார். ஒவ்வொரு வருடந்தோறும் கோரிக்கை வைப்பதாகவும் அந்த கோரிக்கைகள் பெருமளவு நிறைவேற்றவில்லை எனவும் சொல்லும் பெயரளவிற்கே மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெறுவதாக இப்பகுதி மக்களை குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அரசு பகுதியில் உள்ள பணிகளை கவனித்து துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் NADU தொலைக்காட்சியுடன்.